ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு kmccooking. இன்றைக்கி நம்ம சேனலில் லிவரை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கழிவும் லிவரில் சேரும். ஸோ அந்த லிவரை நம்ம எப்படி சுத்தப்படுத்துன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். 2 துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு, 2 கிராம்பு, ஒரு 4 துண்டு பட்டை, ஒரு பாதி எலுமிச்சம்பழம். இஞ்சியும் பூண்டையும் நல்லா மசித்து அந்த கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அந்த 2 கிராம்பையும் 4 துண்டு பட்டையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு 20 நிமிஷம் கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு சேரும். இப்போ இது நல்லா 20 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ ஒரு வடிகட்டி எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூளும், 1 டேபிள் ஸ்பூன் லெமனும், அதே ஈக்குவலாக டேபிள் ஸ்பூனுக்கு தேன், ஹனியும் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக வீட்லேயே நம்ம லிவரை சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு ரெசிபி இது. இது 70 to 80% கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கேரளா மாம் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். See you on next video. Bye.